Hey everyone, welcome back to my channel. Today நாம Armani exchange watch பத்தி தாங்க பார்க்க போறோம். High quality and stylish watch வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காக தான். So let's watch the video. ஃபர்ஸ்ட் இதோட டிசைனை பற்றி பார்க்கலாம். இது அவுட்டர் பேங்க் சீரீஸில் லான்ச் பண்ண AX2509 வாட்ச். இதோட கேஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், டயல் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க அண்ட் டயலில் டேட்டு ஷோ ஆகும். இதில் இருக்க சில்வர் ஸ்டோன் ஹேண்ட்ஸ் அண்ட் மார்க்கர்ஸ் டைமை ஈஸியாக ரீட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஏதாச்சும் ஸ்பெஷல் அக்கேஷன் அல்லது டெய்லி ரொட்டீனுக்கு இதை நம்ம வியர் பண்ணும்போது கிளாஸியான லுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் இதோட குவாலிட்டி அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் பற்றி பார்க்கலாம். இந்த AX2509 வாட்ச் டியூரபிள் அண்ட் லாங் லாஸ்டிங்காக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹை கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் வடிவமைச்சிருக்காங்க. மினரல் கிறிஸ்டலால் கிளாஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால இது ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ இதை நாம் டெய்லி வியர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது வாட்டர் ரெசிஸ்டன்ட், 50 மீட்டர் ஆழம் போனாலும் ஒன்றும் ஆகாது. அதனால ஹேண்ட் வாஷ் பண்ணும்போதோ அல்லது மழையில் நனையும் போதோ இதை கலத்தி வைக்கணும்னு ஒரி பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு இதோட கம்ஃபர்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த அர்மானி எக்ஸ்சேஞ்ச் வாட்சோட ஸ்ட்ராப் ஸ்டைலிஷாக மட்டும் இல்லைங்க, ஃபுல் டே வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதை நீங்கள் ஆஃபீஸ் போனாலோ அல்லது வீக்கெண்டுக்கு வெளியில் போனாலோ இந்த வாட்ச் நீங்கள் வியர் பண்ணுற காஸ்டியூம்க்கு அடாப்ட் ஆயிரும். லாஸ்ட் இதோட வேல்யூ பற்றி பார்க்கலாம். இந்த அர்மானி எக்ஸ்சேஞ்ச் வாட்சோட ப்ரீமியம் லுக்குக்கு இந்த ப்ரைஸ் ஏற்றதாக தான் இருக்குது. ஹை குவாலிட்டி அண்ட் ஸ்டைலிஷ் வாட்ச் வியர் பண்ணணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இது அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வாட்சோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.